ஒத்தையடி பாதையை வந்துட்டோங்க. வண்டியெலாம் வந்து பார்த்திங்கன்னா வீலை பார்த்து நம்ம கரெக்டாக இந்த ரோடு மேடு பள்ளமாக இருந்தாலும் குண்டு குழிமாக இருந்தாலும் விடுவோம். இதில் வந்து வீலை பார்த்து ஏற்ற முடியல. ஏன்னா ஃபுல்லாக இந்த ஒரு வைசர் இருக்கு இல்லையா, மேபி நல்லா ஓட்டி பழகிட்டால் அது சரியாக போய்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வணக்கம் மக்களே, ஒன்ஸ் அகேன் வெல்கம் பேக் டு த சேனல். நான் தான் அரவிந்த். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, முகியோட பைக்கை வாங்கி நான் வண்டியை வந்து ஓட்டிகிட்டு இருந்ததோட முடிச்சிருப்பேன். ஸோ இப்போ ஒரு ஆஃப் ரோடிங்க்கு வந்து போய்கிட்டு இருக்கோங்க. நம்ம லடாக் போகிற நம்ம கூட வந்து இப்போது மீட்டப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே அந்த ஆஃப் ரோடிங் ட்ரை பண்ண போகிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி பைக்கில் வந்து எல்லாத்தையும். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்திருக்காரு சேலத்துலேருந்து. அண்ட் இப்போது அந்த பிளேஸுக்கு போயிட்டு இங்கேருந்து ஒரு 25-30 கிலோமீட்டர்ஸ் வரும் போல இருக்குது. அந்த பிளேஸ்லேருந்து அங்கே போய் அந்த ஆஃப் ரோடிங் எப்படி நாங்கள் வந்து டேக்கிள் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் வந்து இந்த ஒரு விளாகாக இருக்க போது. மேபி மழை நல்லா வந்துருச்சு, அங்கே போக முடியாத சிச்சுவேஷன் வந்தாலும் வரலாம், தெரியல. நாங்களே வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸில் தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ என்ன நடந்தாலும் ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ வண்டி வந்து சூப்பராக இருக்குங்க, நல்லா குதிரை கணக்காக இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி, அதாவது ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி, இந்த வண்டி பார்த்திங்கன்னா 500cc வண்டி, 46.5 சம்திங் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பவர் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ ரொம்ப ஒரு ஜைஜாண்டிக்கான, இப்போ 1250 இருக்குல்ல BMW, அதை வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெர்ஷனாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக போகலாம். அந்த மாதிரி ஒரு லுக் வைஸு அண்ட் பவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீசெண்டான ஒரு பவர். அண்ட் டாப் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 170 அந்த மாதிரிலாம் போகுங்க இந்த வண்டி. ஸோ அந்தளவு கேப்பபிளான ஒரு பைக்கு தான். அடடா, மழை வந்து ஃபுல்லாக வைசர்லாம் ஈரமாயிடுச்சு, ஐ மீன் வாட்டர் டாப்லெட் ஆகிடுச்சு. வைசரை தூக்கி விட்டுட்டா கண்ணு மேலே புட்டுன்னு வேறு அடிக்குது. சரி, வைசரை தூக்கி விட்டுடலாமா? வைசரோட ஓட்டுறது நல்லதில்லை. அப்பா, இப்போ தாங்க விசிபிலிட்டி கிளியராக இருக்குது. ரயில் லைனர் கூட நான் எடுத்துகிட்டு வரல, அப்படியே வந்துட்டேன். ஸோ இது என்ன லொக்கேஷன், மற்ற டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு அந்த ஸ்பாட்டில் போய்ட்டு சொல்கிறேங்க. எப்படி வரான் பாரு பைத்தியக்காரன். பா, செம்ம மழை, கண்ணிலலாம் பொட்டு அடிக்குதுங்க. இடம் ரூட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் வைசர் படம் தான் ஓட்டிகிட்ருக்கேன். வைசர் போட்டேன்னா விசிபிலிட்டி கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக வைசர் ஓப்பன் பண்ணிட்டேன். தண்ணி அப்படியே கண்ணில் பல அடிக்குது. வா, ரூட் சூப்பராக இருக்குது. சின்னதாக ஒரு ஸ்டேட் ஹைவே. இப்படி தான் போனாங்களா? வைசரை க்ளோஸ் பண்ணால் தான் நிம்மதியாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. ஆனால் வைசரை க்ளோஸ் பண்ணோம்னா விசிபிலிட்டி இல்லாமல் போயிடுது. இட்ஸ் ஓகே, லெட்ஸ் ட்ரை டு மேனேஜ். வண்டி எப்படிங்க இருக்குது? நம்ம சேனலில் ஒரு பெரிய பைக்கை வந்து நாம் இப்போ ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கோம். இட்ஸ் அ ப்ரீமியம் பைக் ஆக்சுவலி.
பைக்கோட சிசியை வச்சு யாரும் தயவு செஞ்சு கணக்கு போடாதீங்க. பைக்கோட சிசி வந்து 500 இருந்தாலும் அது கொடுக்குற பவர் டெலிவரி அது வந்து நம்ம பார்க்கணும் எப்பயுமே. அண்ட் பிராண்டு, ஸோ பிராண்டு அப்படின்றது ஒன்று, ப்ளஸ் பவர் டெலிவரி வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு பவர் டெலிவரி கொடுத்துட்ருக்க வண்டி. சூப்பராக இருக்குது. ஸோ இது என்ன அந்த ஹில்லு பெட்டா அப்படின்றது எனக்கே தெரியாது. ஜஸ்ட் அப்படியே ஒரு ஃப்ளூக்கில் தான் போய்கிட்டு இருக்கேன். அவங்க கூட பக்கத்தில் போய் தான் கேட்கணும் என்ன ஹில்லு அப்படின்னு சொல்லிட்டு. பெட்டா அப்படின்னா கனடாவில் வந்து மலை அப்படின்னு அர்த்தங்க, மலை. ஓகே. அட ஃபாக் ஃபார்ம் ஆகுதே. அப்பா, இது கேமராவில் வேறு தண்ணி நல்லா விடுது. எத்தனைடா பிரச்சனை. ஒரு விளாக் பண்ணுறதுக்குள்ளார நம்ம படாது பாடுபடுறோமேப்பா. என்னன்னா கேமராவிலலாம் தண்ணி இறங்கிட்டே இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது தான் கொஞ்சம் உள்ள லபக்குன்னு ஒரு பயம். அது இருந்தாலும் மனசுக்குள்ளார இன்னொரு ஒரு எண்ணம் என்னென்னா, பார்த்துக்கலாம் போடா, ஃபுட்டேஜ் நமக்கு முக்கியம். நல்லா கிடைக்கிது, ரோடு வந்து சூப்பராக இருக்குது, நல்ல வண்டி ஒன்று கையில் இருக்குது, இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்னு தோணுது. கரெக்டாக வந்து பார்த்துட்டேன், இல்லைனா நான் வந்து நேராக போயிருப்பேன். ஐ திங்க் அந்த ஆஃப் ரோடிங்கு போகிற அந்த பெட்டா கிட்ட வந்துட்டோன்னு நினைக்கிறேன். சூப்பருங்க, ரூட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பா, செம்மையாக இருக்குல்ல. நேராக தெரியுது பார்த்தீங்கன்னா மலை. ஐ திங்க் அங்கே தான் போய்கிட்டு இருக்கோன்னு நினைக்கிறேன். போங்க. ஸ்ட்ரைட்டாக போய் ரைட்டு. உண்மைதான், போங்க. ಏನು ಬೆಟ್ಟನಾ ಅದು? ರಂಗಾಧರೇಶ್ವರ ಗುಡಿ ಇದೆಯಾ? ಹಾಂ, ಓಕೆ ಹಾಂ ಆಯ್ತಣ್ಣ, ಥ್ಯಾಂಕ್ಸ್. ರಂಗಾಸ್ತರೇಶ್ವರ பெட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இது பேர். இங்கே ஒரு கோயில் இருக்குது.
ஒத்தையடி பாதை வந்துட்டோங்க. ஓகே, ஸோ இதில் வந்து நான் இப்போ ஒன்று கவனித்தேன். ஆக்சுவலாக நம்ம வண்டியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வீலை பார்த்து நம்ம கரெக்டாக இந்த ரோடு மேல்பள்ளமாக இருந்தாலும் குண்டு குழிமாக இருந்தாலும் விடுவோம். இதில் வந்து வீலை பார்த்து ஏற்ற முடியல. ஏன்னா ஃபுல்லாக இந்த ஒரு வைசர் இருக்குது இல்லையா, மேபி நல்லா ஓட்டி பழகிட்டால் அது சரியாக போய்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முகி மேபி நல்லா ஓட்டி பழகி இருக்கிறதுனால முகியெல்லாம் பண்ண முடியுமா என்னமோ தெரியல. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ಅದೇ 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 ಆಯ್ತಾಯ್ತು, ಥ್ಯಾಂಕ್ ಯು. ಹೌದು, முதல்ல வண்டி லீட் எடுக்க போகுது முதல் வண்டி லீட் எடுக்க போகுதுன்னு. ஸோ நம்ம வண்டி நம்ம வாங்கிட்டோங்க இப்போ. ஸோ அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸ் வந்து மேலே போகணுன்றாங்க. ரோடெலாம் இந்த மாதிரி தான் இருக்குமா. ஸோ அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஊரில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரேஷ் டிரைவிங்லாம் பண்ணுறாங்க. வெளியிலேருந்து வரவங்க இங்கே போகணுன்ட்டு, நீங்கள் ரேஷ் டிரைவ் பண்ணாமல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க, அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம போகலாம். சேலத்துலேருந்து வந்தார் இல்லைங்களா, அவர் வண்டி இங்கேயே விட்டுட்டு நம்ம ஜீப்பில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. நம்ம பிளாக் பியூட்டி பெட்ரோல் இருக்கா? அடடா, ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குன்னு நினச்சி 3 லிட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் வண்டியில் பெட்ரோலு. ஷாஜன், ஒரு ஃபேமஸ் டைலாக் இருக்குது, ஃபேமஸ் டைலாக் வரட்டா மாமே ட்ர். வண்டி பாருங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு ஆஃப் ரோடிங்கு. இது ஒன்றும் ரொம்ப டஃப்பான ஆஃப் ரோடிங்குன்னு சொல்ல முடியாது, சாதாரணமாக ஈஸியான ஒரு ஆஃப் ரோடிங்காக தான் இருக்குது. நைஸ் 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 நைஸ். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
டுடேஸ் ரைட் ஸ்பான்சர்டு பை ரோட்ஸ் அண்ட் ரோர்ஸ். பிரதீப் ப்ரோ, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து உங்களுடைய அந்த நிறுவனத்தின் பெயர் கேட்டதும் கமெண்ட் செய்யவும். அடி ஓடு அழகுடா. அப்பா கண்டென்ட் மாட்டுதுன்னு நினைக்கிறேன். அடடா விழுகாமல் போயிட்டாங்களே. ஐ திங்க் நம்ம வண்டி மட்டும்தான் பெட்ரோல் இல்லாமல் கம்மியாக வச்சுட்டு வருதுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் பெட்ரோல் வச்சுருக்காங்க வண்டியில். ஓகே, லெட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் த எக்ஸ்பீரியன்ஸ். இது வியூ கண்டிப்பாக நல்லாக்குங்க. ட்ரோன் ஷாட் எடுக்கணும்னு ஆசை, ஆனால் மழை வந்துக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். சப்போஸ் மழை நின்றுடுச்சுன்னா ட்ரோன் ஷாட் எடுக்கலாம், இல்லைன்னா கஷ்டம். ஜீப்பு தான் ஒன்றும் காணோம். அந்த ரூட்டா? அங்கேயா? அவ்வளோதானா? அதானே, அங்கே போயிட்டு இதெல்லாம் சப்பையாக இருக்குல்ல. ப்ராக்டிஸு.
அவ்வளோதான். ஆமாம். யாருண்ணே ஒகேனக்கல்ல ஓட்டினதுக்கு அப்புறமேட்டு இதெல்லாம் சப்பையாக இருக்குல்ல. நம்ம தெப்பக்குழி எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? இனிமேல் லடாக் ஆகுது ஒன்றாகுது போங்கடா அப்படி. ஆ போட்டிங்களா? சூப்பர். அவ்வளோதான். நீயும் போட்டியா? செம. என்ன ப்ரோ மரணமான ஆஃப் ரோடிங்க ப்ரோ? நாங்கள் நின்று பார்த்துட்டு இருந்தேன், ஜீப்பு இப்படி ரெண்டு டயரில் வந்துட்டு இருந்துச்சு. சப்பையாக முடிஞ்சிருச்சு. இல்லை எனக்கு புரியலை இவ்வளோ பெரிய பைக்கை வச்சுட்டு தம்மா தூண்டு ஆஃப் ரோடிங் வேணான்னு சொல்லிட்டு நிறுத்துறீங்களே, இது நியாயமா? அதான் முகி வந்து பைக் இங்கேயே விட்டு நடந்து வரேன்ற. அப்படி மேலே வந்து ஆஃப் ரோடிங் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. வேறு ஒரு பைக்கில் போனார் ஹிமாலயனில், பார்த்துட்டு வந்து ஹெவியாக இருக்குது, நான் வண்டி இங்கேயே விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி அடடா என்ன நம்ம அவ்வளோ காசு போட்டு எடுத்து போட்டு இதை இப்படி பண்ணுறது. சரி அந்த பக்கம் போகலாம், இன்னொரு ஆஃப் ரோடிங் இருக்குங்களா, போய்ட்டு வரலாம்.